Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம ஃப்ளிப்கார்ட்ல ஒரு ப்ராடக்ட் வந்துருக்கோம். தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கக்கூடியது இந்த ட்ரைபாட் 3110 மாடல் தான் நம்ம வாங்கியிருக்கோம் ஃப்ளிப்கார்ட்டில். ஒரு ஆஃபர் வேறு போட்டிருந்தாங்க. ஸோ ஆஃபர் போட்டோம் நம்ம உடனே இதை வாங்கியாச்சு. ஸோ வாங்க இது பண்ணிக்கலாம். ஓவரால் ஹைட் பார்த்தீங்கன்னா 41.3 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். டாடா.